சளி பிடிச்சதுன்னா உடனே வீட்டுல என்ன சொல்லுவாங்க, மஞ்சள் பால் குடி அப்படின்வாங்க. சோ அந்த மஞ்சள் பால் நல்லா மைசூர் பாக்கையும் ஒரு பேசன் லட்டுவையும் கரைச்சுட்ட மாதிரி செம்ம டேஸ்டா இருந்தா சூப்பரா இருக்கும்ல. வாங்க பண்ணலாம், இந்த சீசனுக்கு ஏத்தது. சோ ஃபர்ஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் நெய்ல 1 டேபிள் ஸ்பூன் சாப்ட் பாதாம், அதுலயே 1.5 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு தூவி ஒரு மினிமம் ஃபிளேம்ல லைட்டா அது ப்ரௌனிஷ் ஆகுற வரைக்கும் வறுத்துருங்க. இந்த ஸ்டேஜ்ல 1.5 கப் காய்ச்சின பால் ஊத்தி கிண்டிக்கிட்டே இருங்க. கட்டி இல்லாம நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு கொஞ்சமா மஞ்சள் தூள், பெப்பர் தூள், சுக்குத்தூள், ஏலக்காய் தூள் எல்லாம் போட்டு ஒரு 1 or 2 minutes கொதிச்ச உடனே பிரவுன் சுகர் போட்டு இறக்குனீங்கன்னா செம்ம டேஸ்டியான ஒரு கோல்டன் லாட்டே மஞ்சள் பால் ரெடி. நட்ஸ் போட்டு இதை குடிச்சு பாருங்க. இவ்வளோ டேஸ்டா இருந்தா டெய்லி நம்ம பிள்ளைங்க இருமல் இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க பாருங்க. இதை சத்து மாவு கஞ்சிக்கு பதிலா கூட நீங்க யூஸ் பண்ணலாம்.